ஆசை ஆசையாக அந்த கலர் கலராக இருக்கிற ஆர்கனைசர் டப்பா தான் ஆன்லைன்லேருந்து வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி தான் வந்திருந்தது பேக்கிங். வந்த கையோட எல்லாம் ஃபிட் பண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லி ஃபிட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இதோ இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி தான் இந்த ஃபிட்டிங்ஸ் இருக்கும். ஆன்லைனில் நல்லா பிரைட்டாக இருந்தது, நேரில் ரொம்பவே டல்லாக இருந்தது கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 879. வந்ததும் பார்த்திங்கன்னா டேமேஜ்டு ப்ராடக்ட்டு, அங்கங்கே உடஞ்சி இருந்தது. இது நல்லா இருக்கிற ப்ராடக்டாக இருந்தாலுமே நம்ம எல்லாம் ஃபிட்டிங்ஸ் பண்ணி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சா 4 இழுத்தா இது உடஞ்சி போயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே இல்லை. ரிவ்யூஸ் பார்த்து தான் வாங்கியிருந்தேன். அதில் எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்தது இந்த ப்ராடக்ட் தான்.